வணக்கம் நண்பா, நான் உங்கள் பூஜாஸ்ரீ சர்வீஸ். நம்ம இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த கிட்டில் ஒர்க் ஆகலை. அது எதனால் ஒர்க் ஆகலை, எங்கெங்கே கம்ப்ளைண்ட் வரும், நம்ம எதை செக் பண்ணணும், எதை மாற்றினா அந்த ஃபால்ட் ரெடி ஆகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ நீங்கள் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு இல்லாமல் சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி பயனுள்ள வீடியோவால் பார்க்க முடியும். சரி நண்பா, இப்போது கெட்டில் நம்ம பிரித்து வச்சுட்டோம். ஆனால் அது ஒர்க் ஆகலை. ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். இது எதனால் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த கெட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மெக்கானிக்கிட்ட தான் போயிட்டு வந்திருக்குது. அவங்க ஆல்ரெடி பேர் எல்லாம் எழுதி ஃபோன் நம்பர்லாம் எழுதி வச்சுருக்கிறாங்க. அவங்க பண்ண முடியும்னு சொல்லி கொடுத்து விட்டாங்க. எதனாலும் தெரியல. இது நம்மள்கிட்ட வந்திருக்குது. நம்ம இதை எப்படி செக் பண்ணி ப்ராப்பர் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா கிட்டினில் இது ஃபீமேல் சாக்கெட்னு சொல்லுவாங்க, இது மேல் சாக்கெட்னு சொல்லுவாங்க. சரிங்களா, இதுக்குள்ளார நமக்கு அந்த தெர்மோஸ்டாட் இருக்கும். ஹீட் ஆனால் கட் ஆஃப் ஆகிறது நம்ம இண்டிகேட்டருக்கு கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாமே கைட்டி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மேலே கொடுத்துருப்பாங்க. இது ஆன் ஆஃப் சுவிட்ச். சரிங்களா, நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது இந்த ஃபீமேல் சாக்கெட்டுக்கு ப்ளக்லேருந்து ஃபேஸ் நியூட்ரல் வருதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நான் அதில் சீரீஸில் போட்டு ஆன் பண்ணிக்கிறேன். நான் சீரீஸில் போட்டு ஆன் பண்ணிட்டேன். இது நமக்கு கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறதுக்காக செக் பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணேன்னா ஒரு 0 வாட்ஸ் பல்பில் 2 ஒயரு ஒரு ஹோல்டர் போட்டு எடுத்துக்கிட்டேன். சரிங்களா, அப்படி இருக்கும்போது நம்ம அந்த 2 பின்னு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பல்பு எரிய தெரியுதுங்களா. அதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பல்பு க்ளோ ஆகுது. ஓகே, பாருங்கள் தெரியுதுங்களா, பல்பு க்ளோ ஆகுது. எடுத்தோம்னா ஆஃப் ஆயிரும். க்ளோ ஆகுது, எடுத்தோம்னா நமக்கு ஆஃப் ஆயிரும். இது நம்ம டெஸ்டர் வச்சு செக் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினைக்கலாம். பட் இருந்தாலும் டெஸ்டர் வச்சோம் அப்படின்னா நமக்கு ஃபேஸ் மட்டும் தான் தெரியும், நியூட்ரல் வருதா என்னன்னு தெரியாது. அதனால் நான் இந்த மெத்தடை வச்சு தான் நான் எப்பவுமே கெட்டில் செக் பண்ணுவேன். இது நமக்கு இப்போ ஃபேஸ் நியூட்ரல் கரெக்டாக அதில் சப்ளை வருது. அப்போ இந்த சாக்கெட் கம்ப்ளைண்ட் இல்லை, ஒயர் கார்டும் கம்ப்ளைண்ட் இல்லை. சரிங்களா, இப்போ இது ஓகே, நமக்கு கிளியர் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த சுவிட்சு செக் பண்ணிக்கலாம். நம்ம சுவிட்சு ப்ளக் ஆஃப் பண்ணி ப்ளக் எடுத்துட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நம்ம கொடுக்குற சப்ளை வந்து டைரெக்டாக ஃபேஸ் நியூட்ரல் இந்த மேல் சாக்கெட்டுக்கு போய் மேல் சாக்கெட்லேருந்து உங்களுக்கு டைரெக்டாக சுவிட்சுக்கு போயிடும். சுவிட்சு ஆன் பண்ணோம்னா சுவிட்சிலேருந்து அவுட்புட் ஆகி உங்களுக்கு இந்த காயிலுக்கு வரும். சரிங்களா, காயிலுக்கு வரும். நியூட்ரல் பார்த்திங்கன்னா டைரெக்டாக அந்த மேல் சாக்கெட்லேருந்து நியூட்ரல் வந்து டைரெக்டாக காயிலுக்கு போயிடும். காயிலோட ஒரு இடத்துக்கு போயிடும். இண்டிகேட்டரும் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் டைரெக்டாக ஜாயின் பண்ணிருப்பாங்க. ஃபேஸ் வந்து ஃபேஸ் போயிட்டு சுவிட்சிலேருந்து வர்றதில் காயிலுக்கு போகிறதில் இந்த இண்டிகேட்டரை நம்ம ஜாயின் பண்ணிருப்பாங்க. இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா இந்த இதை பிடுங்கிடலாம். பிடுங்கிட்டு இந்த ஒயருக்கும் கண்டினியூட்டி வரணும். நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணோம்னா வரக்கூடாது, சுவிட்ச் ஆன் பண்ணால் கண்டினியூட்டி வரணும். அதை நம்ம ஒயர் போட்டு செக் பண்ணிக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ப்ளக்கை ஒரு முனையை இந்த சீரியஸோட ஒயரில் சொல்லி விட்டுறேன். சரிங்களா, இன்னொரு முனையை கையில் எடுத்துக்கிட்டேன். நம்ம சீரியஸில் போட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ சுவிட்சு ஆனில் தான் இருக்குது. பாருங்கள், சுவிட்சு வந்து இப்போ ஆனு, இது ஆஃபு. இப்போ ஆனில் வச்சுக்கிறேன். ஆனில் வச்சு நம்ம இந்த முனையும் செக் பண்ணலாம். நமக்கு சுவிட்சை ஆன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக கண்டினியூட்டி வருது. நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுற பாருங்க, இந்த கையில் ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணிவிட்டேன், கண்டினியூட்டி வரல. திருப்பி ஆன் பண்ணுற பாருங்க, கண்டினியூட்டி வருது. ஆஃப் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூட்டி வரல. ஓகே, ஆன் பண்ணோம் அப்படின்னா கண்டினியூட்டி கரெக்டாக வருது. சுவிட்சு நமக்கு சரியாக தான் வேலை செய்யுது. சரிங்களா, அடுத்தபடி நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்திங்க அப்படின்னா இந்த காயில் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக சீரீஸ் போட்டு ஆன் பண்ணி 2 காயில்லையும் கண்டினியூட்டி இருக்கான்னு செக் பண்ணுங்கள். நமக்கு 2 காயில்லையும் கண்டினியூட்டி கரெக்டாக வருது. சரிங்களா, ஓகே, அதுவும் நமக்கு கம்ப்ளைண்ட் இல்லை. நம்ம அடுத்தபடியாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேலுடைய சாக்கெட்டில் ஒன்று வந்து நியூட்ரலு, ஒன்று ஃபேஸு,
அதனுடைய 2 பின்னுங்க வந்திருக்கும். இது வந்து நியூட்ரல் பின்னு, இது வந்து ஃபேஸ் பின்னு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கரெக்டாக பாருங்கள். இது வந்து ஃபேஸ் பின்னு, இது நியூட்ரல் பின்னு. இப்போ நம்ம இந்த ரவுண்டில் வச்சு ஃபஸ்ட்டு ரவுண்டில் வச்சோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள், இந்த 2வது ரவுண்டில் வச்சோம்னா இது ஃபேஸு, இந்த மொதல் ரவுண்டில் வச்சு இங்கே வச்சோம் அப்படின்னா நமக்கு இது நியூட்ரல். தெரியுதுங்களா? அந்த சின்ன ரவுண்டு வந்து நியூட்ரலு, இந்த பெரிய ரவுண்டு வந்து ஃபேஸு. நமக்கு அதுவும் கரெக்டாக ஒர்க் ஆகுது. அதே மாதிரி பாடி எர்த்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சென்ட்ரு பின்னு, பாடி எர்த்து சென்ட்ரு பின்னு அதுவும் உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. நமக்கு அந்த ஃபீமேல் பின்னும் சரியாக தான் இருக்குது. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் நமக்கு ஆன் ஆகலை, தண்ணி ஹீட் ஆக மாட்டேது. நமக்கு ஆன் ஆகுச்சு அப்படின்னா நமக்கு இந்த இண்டிகேட்ரு நமக்கு எரியும், அதுவும் எரியல. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா இதில் ஒரே ஒரு ட்ரிக்ஸ் தான் இருக்குது. நம்ம இந்த ஃபீமேலையும் மேல் கனெக்டரையும் மாற்றி செக் பண்ணலாம், வேறு புதுசு போட்டு அப்படி ஒன்று பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதில் அதிகமாக நான் பார்த்த வரைக்கும் சர்வீஸ் கம்ப்ளைண்ட் என்ன வந்துச்சு அப்படின்னா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 பின் இருக்கும். அந்த ஃபேஸ் நியூட்ரல் 2 பின் இருக்கும். அவங்க தண்ணியோடு வச்சு லாக் பண்ணும்போது அந்த பின்னு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உள்ளே மலங்கிடும், ஹீட் ஆகும்போது மலங்கிடும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த 2 பின்னையும் இந்த மாதிரி நோஸ் பிளேயர் வச்சு அந்த பின்னை லைட்டாக இப்படி தூக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஏன்னா எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் கம்ப்ளைண்ட்டு இங்கே தான் இருக்கும், வேறு நம்ம எங்கேயும் டவுட் பட வேண்டாம். ஏன்னா எல்லாமே நமக்கு பக்கவாக இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா அந்த பின்னு தெரியுதுங்களா உள்ளார, அந்த பின் வந்து உங்களுக்கு உள்ளார கொஞ்சம் உள்ளே போயிடும். யூஸ் பண்ணி தண்ணி வச்சு உள்ளே போயிடும். நீங்கள் அதை மட்டும் லைட்டாக மேலே தூக்குற மாதிரி நெம்பி விடுங்க. ஓகே, அதை மட்டும் லைட்டாக அப்படி நம்பி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்காவாக ரெடி ஆயிடும். தெரியுதுங்களா? அந்த 2 பின்னு தெரியுதுங்களா? அவ்வளோதான். அதை தூக்கி விட்டிங்க அப்படின்னா ரெடி ஆயிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் பழைய மாதிரி ஃபிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம எல்லாமே பக்காவாக ஃபிட் பண்ணியாச்சு. பக்காவாக ஃபிட் பண்ணி நம்ம ப்ளக்கில் போட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி நம்ம ஒர்க் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். சீரியஸில் போட்டுட்டேன். இங்கே சுவிட்ச் வந்து ஆஃபில் இருக்குது. நம்ம அதை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம அதை ஆன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சீரியஸ் லேம்ப் எரியுது. சரிங்களா? இங்கே வந்து இண்டிகேட்டர் எரியாது, டைரெக்டாக போட்டால் தான் எரியும். நமக்கு சீரியஸ் லேம்ப் எரியுது. இப்போ நமக்கு கரெக்டாக கிட்டில் உள்ள சப்ளை போயிட்டு வெளில வந்து கரெக்டாக வருது அப்படிங்கிறத நம்ம அந்த பல்ப் மூலமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம கிட்டில் ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி டைரெக்டாக போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியை கிட்டியில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு, லாக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம டைரெக்டாக போட்டு பார்த்துடலாம். டைரெக்டாக போட்டோம் அப்படின்னா நமக்கு இண்டிகேட்டருங்க எரியுது. தெரியுதுங்களா? உங்களுக்கு இண்டிகேட்ரு பக்கவாக எரியுது. நம்ம கொஞ்ச நேரத்தில் அது ஹீட் ஆகி கட் ஆஃப் ஆகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டிலேருந்து ஆவி வெளில வருது. அந்த தண்ணி போதுமான ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த தெர்மோஸ்டேட் வேலை செஞ்சு இந்த சுவிட்ச் வந்து கீழே ஆஃப் ஆயிரும், கட் ஆஃப் பண்ணி விட்டுரும். நம்ம அதை கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்கு முன்னாடி அது பாருங்கள் கட் ஆஃப் ஆயிடுச்சு. எப்பயுமே நம்ம கஸ்டமர் கையில் கொடுக்குறதுக்கு முன்னாடி அதை கன்ஃபார்ம் செக் பண்ணிக்கிங்க. ஏன்னா சப்போஸ் கட் ஆஃப் ஆகலை அப்படின்னா அங்கே போயிட்டு ஒரு மாதிரி எரிஞ்சு போய் தீஞ்சு போய் வீணாக போயிடும். அப்புறம் நமக்கு கெட்ட பேர் தான் வரும். சரிங்களா? ஓகே, இப்போ கெட்டில் நமக்கு பக்கவாக இருக்குது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் கெட்டில் ஈஸி சர்வீஸ் பண்ணலாம். நம்ம வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ நண்பா, தேங்க்யூ.